Hey guys, welcome back to our channel. Hope you are doing good. Before entering into today's video, make sure if you are serious about learning English, please subscribe to our channel and hit the like button. That motivates us to give you more videos. Okay, let's start. நீங்கள் எல்லாரும் கவனிச்சிருக்கீங்களா ஒரு விஷயத்தை? நம்ம எந்த ஒரு வேலையும் செய்யாமல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாலும் நம்மளோட உடல் அதோட வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கும். நம்ம தூங்கும்போது கூட உடல் உறக்கம் இல்லாமல் ஓடிக்கிட்டே தான் இருக்கும், இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். அதோட ஒர்க்கை ஸ்டாப் பண்ணுச்சுன்னா நம்மளோட மூச்சு நின்று போச்சுன்னு அர்த்தம். என்ன சொல்ல வரேன்னு யோசிக்கிறீங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஃபேக்ட் தாங்க. நம்ம உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் உடல் ஓசைகளை எழுப்பிக்கிட்டு தான் இருக்கும், இதயம் துடிச்சிக்கிட்டே தான் இருக்கும், லேப்டாப்னு. ஓகேங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். டுடே லெசன் என்னன்னு பார்த்துடலாம். உடல் ஓசைகள், அதாவது பாடி சவுண்ட்ஸ், அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், we can make sounds with our body. Let's see them one by one. Okay, belch or burp. பெல்ச் ஆர் பர்ப் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன சவுண்ட் அப்படின்னா ஏப்பம் விடுற சவுண்ட் இருக்கு இல்லையா, அதுதான் இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்னா பெல்ச் ஆர் பர்ப் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, செகண்ட் சவுண்ட் என்னன்னு பார்ப்போம். இது என்ன சவுண்ட்? இரும்பல் சவுண்ட் இருக்கு இல்லையா, அது இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்னா காஃப் அப்படின்னா இரும்பல். ஓகே, அண்ட் தேர்ட், இது என்ன சவுண்ட்? an emission of digestive gases, it's an unpleasant smell. வாயு இருக்கு இல்லையா, கேஸ், அது இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்னா ஃபார்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் சவுண்ட் விக்கல், ஹிக்கப் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல, விக்கல். ஓகே, நெக்ஸ்ட் சவுண்ட் என்னன்னா தும்பல். இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்னா ஸ்னீஸ் அப்படின்னா தும்பல். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் வேர்ட், நைட்ல யூஸ்வலா நிறைய பேர் இந்த சவுண்ட் விடுவாங்க. என்னன்னா குரட்டை சவுண்ட். எப்படின்னா இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்னா ஸ்னோர் அப்படின்னா குரட்டை. ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் சவுண்ட், தூக்கம் வர்றதுக்கு முன்னாடி இந்த சவுண்ட் வரும். என்னன்னா கொட்டாவி. இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்னா யான் அப்படின்னா கொட்டாவி. ஓகே, I hope you find this video useful. Please share this video with your family and friends if you like today's topic, and most importantly, don't forget to subscribe to our channel as well. Hit the bell icon to get the latest updates from our channel. Thank you so much for having us with you. Stay tuned for the next video. Bye bye and take care.